ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு இந்த டீகன்ஸ்ட்ரக்டுடைய சீரமுடைய ரிவ்யூ பார்த்துருந்தோம். இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தேன். இதை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரைஸ்லேயே பெஸ்ட்டாக என்ன வேறு எது கிடைக்குது அப்படின்னு பார்க்கலான்னும் போது நான் டாக்டர் ரேஷலோடைய விட்டமின் சி ஃபேஸ் சீரம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். உடனே வந்த அன்றைக்கே ரிசல்ட்டு சொல்லாமல் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லலான்னு சொல்லிவிட்டு எவ்வளோ காலி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ காலி பண்ணிட்டோம், கொஞ்சமாக தான் இருக்குது. இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது என்ன எதை நான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இது வந்துட்டு விட்டமின் சி சீரம் பிரைட்னிங் ஆகும், ஆன்டி ஏஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாருங்கள், 399 கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஆஃபரில் வாங்கினா கொஞ்சம் கம்மியாகவே வரும் அமௌண்ட்டு. இது வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இது பெரிய பாட்டில் தான். இது குவான்டிட்டி வைஸ் இது அதிகமாக இருக்குது, இது குவான்டிட்டி வைஸ் கம்மியாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே 400க்கு மேலே தான் வந்துச்சு. ஸோ இந்த ப்ரைஸுக்கு இதை விட இது ரொம்ப வர்த்தபிளான ப்ராடக்ட்டுன்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா காசு இருக்கிறவங்க இது வேணால் வாங்கிக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நாள் தான் வருது. இது நல்லா கொஞ்ச நாளுக்கு நல்லா ரொம்ப நாள் வருது. இது ஏன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னா விட்டமின் சி இருக்குது அப்படின்னு தான் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இது ஆனால் டார்க் ஸ்பாட்லாம் மறைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா, பிரைட்னிங் வேணும், டார்க் ஸ்பாட்லாம் மறைக்கணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணலாம். இது டார்க் ஸ்பாட்டை இது வரைக்கும் எனக்கு மறைச்ச மாதிரி தெரியல. பட் ஆனால் ஃபேஸ் நல்லா பிரைட்டனிங்காக வச்சுருக்கு. ஃபேஸில் இந்த குட்டி குட்டியான பம்ப்ஸ்லாம் வரும் இல்லையா, அந்த குட்டி குட்டியான சின்னதாக வரக்கூடிய பம்ப்ஸ் எல்லாம் நல்லாவே கிளியர் பண்ணுது. அந்த பம்ப்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா கிளியர் ஃபேஸாக மாற்றுது. ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா டார்க் ஸ்பாட் இது கம்மி பண்ணாது. மற்றபடி ஃபேஸ் நல்லா இருக்குது. நல்லா இவங்க சொல்கிற மாதிரி பிரைட்னிங்காகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இதில் பிரைட்னிங்காக என்னென்னலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்கின் எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும்ல போட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க மாதிரியே பண்ணுது. இந்த பிராண்ட் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். இதில் எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா தான் இருக்குது. இந்த டாக்டர் ரேஷல் நம்பிக்கைகரமான ஒரு ப்ராடக்ட் தான். வேணால் இந்த பிராண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து. அதே போல் இவ்வளோ சீரம் கொடுக்குறாங்கன்னும் போது நம்ம இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். காசு கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக அஃபோர்டபுளாக பார்க்குறீங்க, ரொம்ப நாள் வரணும் அப்படின்னா டாக்டர் ரேஷல் போங்க. இல்லை காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா டீகன்ஸ்ட்ரக்ட் போங்க. நான் அதான் சொல்லுவேன். ரெண்டுமே சூப்பர் ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நான் ரெஃபர் பண்ணக்கூடியது டார்க் ஸ்பாட்லாம் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தான். இது ஏன்னா விலை அதிகமாக இருந்தாலும் இது ஃபுல்லாக டார்க் ஸ்பாட் எல்லாத்தையும் கம்மி பண்ணுது, நம்மளாலே பார்க்க முடியுது. இது டார்க் ஸ்பாட்டை கம்மி பண்ணல, பட் ஆனால் நல்ல ஒரு பிரைட்னிங் எஃபெக்டை கொடுக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே போல் டாக்டர் ரேஷல் பிராண்ட்லேருந்து இன்னும் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன், அதை பற்றியும் நான் காட்டுறேன். இன்னும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபேஸ் ஷீட் மாஸ்க் ஆல்ரெடி நான் ரிவ்யூ கொடுத்துருப்பேன். இது நல்லா இருந்ததுன்றதுனால இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேஸ்க்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது. அதனால் இது வாங்கியிருக்கேன். இது 4 வாங்கியிருக்கேன். ஆஃபர் ப்ரைஸில் இது பார்த்திங்கன்னா 49 ருபீஸுக்கு தான் கிடச்சிச்சு. அதனால் இதை வாங்கியிருக்கேன். இது இதுவுமே டாக்டர் ரேஷல் தான். அடுத்து பார்த்திங்கன்னா டாக்டர் ரேஷல்லேருந்து இந்த நோஸ் போர் ஸ்ட்ரிப். இது ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உள்ளே மாட்டிகிட்டு இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேன், ஒரு நிமிஷம். இது ஆல்ரெடி யூஸ் பண்ணி வச்சுருக்கேன், தூக்கி போடாமல் வச்சுருக்கேன் போல். இன்னும் இருக்குது இதில் உள்ள. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா நான் எல்லாமே மேக்ஸிமம் விட்டமின் சி தான் இப்போது ட்ரெண்டாக போகிறதுனால விட்டமின் சி தான் வாங்கிட்டுருக்கேன். இதில் என்ன ப்ரோமோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டீப் கிளென்சிங், அப்புறம் பிளாக் ஹெட்ஸ் ரிமூவ் பண்ணும், ஆயில் அப்சர்வ் பண்ணும், டீப்பாக போரெல்லாம் அன்க்ளாக் பண்ணும் அப்படிலாம் போட்டிருக்காங்க. இது யார் வேணால் போடலாம். நோஸில் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருக்கிறவங்க இது ஃபஸ்ட்டு
ஃபேஸை வந்து நல்லா வந்து கழுவிட்டு அதாவது மூக்கில் தானே போட போகிறீங்க, அதனால் மூக்கு நல்லா வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி தண்ணி வச்சு கழுவிட்டு அந்த ஈரத்தோடையே இது ஓப்பன் பண்ணி அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கணும். ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 10-15 நிமிஷம் கழித்து அது பீல் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு இது ஒரு வாட்டி 2 வாட்டி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் எப்பயுமே இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஜென்யூனான ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டாக்டர் ராஷல் நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறதா நீங்கள் நினைக்க வேணாம். ப்ரொமோட்லாம் எதுவுமே பண்ணல, நான் என் சொந்த காசு போட்டு வாங்கினது தான் இது எல்லாமே. ஸோ வந்து உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சால்வ் பண்ணுறேன். இல்லை எதனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள்.